எல்லாரையும் எல்என்பி ரினியூவபிள் சிஸ்டம் லிமிடெட் சார்பாக வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம ஹீட் பம்ப்ஸ் அப்படின்னா என்ன, அதோட பேசிக்ஸை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்னென்ன விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் பம்ப்னா என்ன, அதை எங்கே பயன்படுத்த போகிறோம், அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அது எப்படி வேலை செய்யுது, அது எங்கே இன்ஸ்டால் பண்ணுவாங்க, இப்போது ஒரு ஹீட் பம்பை சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா அதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஹீட் பம்ப் அப்படிங்கிறது என்ன, இதோட பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பர்டிகுலர் இடத்த இல்லைன்னா ஒரு நம்ம வீட்டில் அன்றாட பயன்படுத்தக்கூடிய நீரை நம்ம வெப்பமாக்கணும், இல்லை அதை குளிர்விக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ஹீட் பம்ப்ஸ் யூஸ் பண்ணி பண்ண முடியும். இதில் ரெஃப்ரிஜரேஷன் அப்படிங்கிற நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர்ஸில், அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரிட்ஜில் ஏற்படக்கூடிய அந்த ப்ராசஸை ரிவர்ஸ் பண்ணி நம்ம ஹீட் பம்ப்ஸில் பயன்படுத்த முடியும். என்ன பண்ணுவோம், நம்ம ரெஃப்ரிஜரேட்டரில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஃப்ரிஜரன்ஸை யூஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கண்டென்சர்ஸ் கம்ப்ரஸர்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜில் கூலிங் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு நமக்கு உதவுது. அதே ப்ராசஸை ரிவர்ஸ் பண்ணி நம்ம ஹீட் பம்ப்ஸில் பயன்படுத்துறது மூலமாக நம்ம அந்த பர்டிகுலர் ஸ்பேஸை ஹீட் பண்ணணும்னாலும் பண்ணலாம், இல்லை நம்ம அந்த வாட்டரை ஹீட் பண்ணணும்னாலும் பண்ணலாம். அதுதான் இந்த ஹீட் பம்போட ஃபெசிலிட்டி. இன்டெப்த்தாக நம்ம இது விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஹீட் பம்ப்ஸ்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. வெறும் அந்த இருக்கக்கூடிய காற்றை மட்டும் பயன்படுத்தி ஹீட்டை பண்ணக்கூடிய ஹீட் பம்ப்ஸ் இருக்குது, இல்லை அந்த நீரை பயன்படுத்தி ஹீட் பம்ப்ஸை ஹீட் ஆகக்கூடிய பம்ப்ஸும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பேசிக்காக ஒரு சிம்பிளான ஒரு டொமஸ்டிக்ல யூஸ் பண்ணக்கூடிய ஹீட் பம்ப் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இன்டெப்த்தாக நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீடுகளில் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஹெச்விஏசி, ஹீட் வென்டிலேஷன் ஏர் கண்டிஷனிங் யூனிட்ஸ் எங்கெல்லாம் இருக்கும் அந்த இடங்கள்ல இந்த ஹீட் பம்ப்ஸை பயன்படுத்த முடியும். ஆஃபீஸஸில், அக்ரிகல்ச்சரல் பர்பஸ்க்கு வேண்டி நம்ம பயன்படுத்தலாம். ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணலாம். இண்டஸ்ட்ரியல் ஹீட்டிங்ஸில், அதேமாதிரி டிஸ்ட்ரிக்ட் ஹீட்டிங் பிளான்ஸில் நம்ம இதை பயன்படுத்த முடியும். ஏர்போர்ட்ஸில், மெட்ரோ ஸ்டேஷன்ஸ்லையும் நம்ம இதை பயன்படுத்தலாம். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இது தனியாக ஒரு டேங்க்கு, இது இல்லாமல் இந்த ஹீட் பம்ப் யூனிட் இப்படி தனியாகவே இருக்கும். புரியுதுங்களா? சரி, இது எப்படி ஒர்க் ஆகுது, இதோட ஆப்ரேஷன் எங்கே முதல்ல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவாப்ரேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் இந்த ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே ஒரு ஃபேன் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இந்த எவாப்ரேட்டரில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த எவாப்ரேட்டருக்குள்ளே ரெஃப்ரிஜரண்ட்னு ஒரு லிக்விட் இருக்கும். இந்த லிக்விடு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேன் அந்த வெளியில் இருக்கக்கூடிய வார்ம் ஏரை உள்ளே இழுக்கும். அந்த உள்ளே இழுக்கும்போது இந்த வார்ம் ஏர் படுறதுனால இந்த லிக்விட் ஃபார்மில் இருக்கக்கூடிய இந்த ரெஃப்ரிஜரண்ட் சடனாக ஒரு கேஸ் ஃபார்முக்கு ஃபார்ம் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமான வெப்பத்தோட ஒரு கேஸ் ஃபார்மேஷனுக்கு வரும். இந்த ஃபார்ம் ஆன கேஸை நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ரஸர்ஸை யூஸ் பண்ணி அதுக்கு அதிகமான அழுத்தம், ஓகேவா, ப்ரெஷரை கொடுக்குறோம். இந்த ப்ரெஷர் அதிகமாக கொடுக்கறனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்ம் கேஸ் ஒரு ஹாட் கேஸாக மாறுது. இந்த ஹாட் கேஸாக ஆன இந்த கேஸை நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டென்சருக்குள்ளே அனுப்புகிறோம். அந்த கண்டென்சருக்குள்ளே ஹீட் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் கோல்ட் ஏரை நம்ம எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய டேங்க்லேருந்து நம்ம எடுத்துக்குவோம். இன்னொரு பைப்பில் பார்த்தீங்கன்னா ஹாட் ஏர் வரும். இந்த ஹாட் கேஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூல் வாட்டர் கூட டச்அப் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன ஆகும், கண்டென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். கண்டென்ஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, அந்த ஹாட் கேஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாட் வாட்டராக கன்வெர்ட் ஆயிடுது. சரிங்களா? அந்த கன்வெர்ட் ஆன ஹாட் வாட்டரை நம்மளோட அப்ளிகேஷன்ஸ், அதாவது நம்ம பாத் டப்ஸு, பாத்ரூம்ஸு, கிச்சன்ஸ் எங்கெல்லாம் இந்த ஹாட் வாட்டர் தேவையோ அந்த இடங்களில் அந்த அவுட்லெட் பைப் மூலமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போது இந்த கண்டென்ஸான இந்த ஹாட் கேஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்தராக ஒரு வார்ம் லிக்விடாக கன்வெர்ட் ஆகுது. சரிங்களா? அந்த வார்மான லிக்விடை இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அந்த ஹாட் வாட்டரை வெளியே எடுத்துட்டோம். அது போக இருக்கக்கூடிய மிச்ச லிக்விடு ஒரு வார்ம் லிக்விடாக வரும். அதை என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்பான்ஷன் வேல்வுக்குள்ளே அனுப்புகிறோம். சடனாக இந்த ஹாட் லிக்விடை, வார்ம் லிக்விடை நம்ம எக்ஸ்பான்ஷன் வேல்வுக்குள்ளே அனுப்பும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கோல்டு லிக்விடாக கன்வெர்ட் ஆகுது. அந்த கோல்டு லிக்விடில் இருக்கக்கூடிய அந்த இதை நம்ம ஃபேன்ஸ் மூலமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்டுக்கு கொடுத்துட்றோம். ஸோ இப்படி தான் இதே ப்ராசஸ் இந்த சைக்கிள் கண்டினியூஸாக ரிப்பீட் ஆகும். இப்படி தான் ஒரு ஹீட் பம்ப் சிஸ்டம் ஒர்க் ஆகுது. ஸோ இதில் நம்ம சொன்னப்பட்ட அத்தனை ஸ்டெப்ஸும் அப்படியே லைனாக இந்த இதில் இருக்கும். இதுதான் இந்த ப்ராசஸில் எக்ஸ்பிளைன் செய்யப்பட்டிருக்கு. இன்னும் ஃபர்தராக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவல் ரியலிஸ்டிக் வியூவாக அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தான் இருக்கும். அந்த ஹீட் பம்ப் யூனிட்டே இவ்வளோ சின்னதாக தான் இருக்கும். இதுக்குன்னு தனி டேங்க் இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான வாட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் ஹெட்டு டேங்க்லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதுதான் கோல்டு வாட்டர். சரிங்களா? இப்போ இந்த ஹீட் பம்ப் யூனிட்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. இதுக்கு பின்னாடி எவாப்ரேட்டர்ஸ் இருக்குது. அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம காயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஹாட் லிக்விடு, வார்ம் கேஸ் போகிறக்கான, கோல்டு லிக்விடு, வார்ம் கேஸ் போகிறக்கான பைப்ஸ் தனியாக கொடுத்துருக்கோம். ஹீட் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது, சர்க்குலேஷன் பம்ப்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் என்டையர் இந்த யூனிட்டுமே சர்க்குலேட்டடாக இந்த ப்ராசஸ் கண்டினியூஸாக நடக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது.
சரி, நார்மலாக இருக்கக்கூடிய ஹீட்டர்ஸ்க்கும் இந்த ஹீட் பம்புக்கும் என்ன வித்தியாசம், ஏன் இதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனர்ஜி எஃபிஷியன்சிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. நார்மல் ஹீட்டர்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு கிலோவாட் எனர்ஜி கொடுக்குறோம், எலக்ட்ரிசிட்டி அது கொடுக்குறோன்னா அந்த 1 கிலோவாட்டையும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஹீட்டாக கன்வெர்ட் பண்ணும். அதுதான் அதோட ஃபங்க்ஷன். இதுவே ஆனால் அது ஃபுல்லாக 100% ஆகுமானா ஆகாது. கண்டிப்பாக வந்து நிச்சயமாக வந்து ஹீட் லாஸஸ்லாம் இருக்கும். பட் இதுவே நீங்கள் இந்த ஹீட் பம்ப்ஸை பயன்படுத்தினா என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1 கிலோவாட் எனர்ஜி கொடுத்துட்டு எலக்ட்ரிசிட்டியை கொடுத்துட்டு சரிங்களா, நீங்கள் வந்து 3 கிலோவாட் ஹீட் எனர்ஜியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இதுதான் இந்த ஹீட் பம்போட அட்வான்டேஜ். ஏன்னா இங்கே நம்ம ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணுறோம் இல்லையா. ஸோ இதோட அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோவாட் எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணி நம்ம 3 கிலோவாட் வரைக்கும் ஹீட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இதோட எனர்ஜி கோஎஃபிஷியன்ட், அவுட்புட் ரேஷியோ, இன்புட் பவர் அவுட்புட் பவரோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1:3 இருக்குது. ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய ஹீட்டர்ஸை விட இது ரொம்ப அதிகம். அதுதான் இந்த ஹீட் பம்ப்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய இதோட அட்வான்டேஜ். சரிங்களா. ஸோ இது எங்கே எப்படி இன்ஸ்டால் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டு மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய ஓவர் ஹெட் டேங்க்குக்கு பக்கத்தில் இந்த எனாமல் டேங்க்ஸை இன்ஸ்டால் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த டொமஸ்டிக் ஹீட் பம்ப்ஸ் இன்ஸ்டால் பண்ணுவாங்க. ஸோ இதில் கூலிங்க்குன்னு தனி பைப்ஸ் வச்சுருப்பாங்க, கூலிங் வாட்டர் போகிறக்குன்னு. அதே மாதிரி ஹாட் வாட்டர் போகிறக்குன்னு இண்டிகேஷன்ஸோட வேறு பைப்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த ஹாட் வாட்டர் இந்த எனாமல் டேங்க்லேருந்து வருது இல்லையா அவுட்புட்டாக, இதுதான் வந்து நம்மளோட அப்ளிகேஷன்ஸ், அதாவது பாத் டப்ஸு, ஷவர்ஸு எங்கெல்லாம் வேணுமோ அங்கே இதை நம்ம பயன்படுத்திக்க முடியும் இந்த கனெக்ஷன்ஸை. ஸோ இதே நம்ம ரூஃப் மேலே இன்ஸ்டால் பண்ணால் அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு ஃபோட்டோஸ் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ நம்ம ஒரு ஹீட் பம்பை சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது என்னென்ன விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக, இப்போ நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய ஏசியோ இல்லை ரெஃப்ரிஜரன்ஸையோ நம்ம பண்ணோம்னாலும் நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்ப்போம்னா, அந்த டக்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கான்னு பார்ப்போம். ஃபில்டர்ஸ் க்ளீனாக இருக்கா, இல்லை அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணுமாங்கிறது பார்க்கணும். ஓகேங்களா. அதே மாதிரி இந்த ப்ளோ பண்ணக்கூடிய ஃபேன்ஸ் எல்லாம் க்ளீனாக இருக்கா, ப்ராப்பராக ஃபில்டராக இருக்கா. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய இன்டோர் காயில் யூனிட்ஸ் எல்லாம் வந்து நீட்டாக இருக்கா, க்ளீனாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணும். அதே மாதிரி ஏதாவது நம்ம ரொம்ப முக்கியமாக டயக்னோஸ் பண்ண வேண்டிய விஷயம், எனர்ஜி எஃபிஷியன்சி கம்மியாக இருக்குது, ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா டக்ஸில் ஏதாவது லீக்கேஜஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா. அதே மாதிரி இதெல்லாம் சர்வீஸ் பண்ணி முடிக்கும் போது நம்ம ரொம்ப முக்கியமாக செக் பண்ண வேண்டியது அடிக்குவேட்டான ஏர் ஃப்ளோ இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதே மாதிரி அதில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ரெஃப்ரிஜரன்ஸு, ஓகேங்களா, இது ரீசார்ஜபிள். அது தீந்துருச்சுனாலும் நமக்கு பிரச்சனை. ஏன்னா எல்லா ரெஃப்ரிஜரேட்டுமே ஒரு பர்டிகுலர் லைஃப், இத்தனை நம்பர் ஆஃப் டைம்ஸ் இது யூஸ் பண்ண முடியுங்கிற ஒரு லைஃப் சைக்கிள்ஸ் இருக்குது. ஸோ அப்போ அந்த ரெஃப்ரிஜரன்ஸ் நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது அதோட அளவு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம ஃபர்தராக என்ன பண்ணணும், குறைஞ்சிருந்ததுன்னா அதை ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா. அதே மாதிரி ரெஃப்ரிஜரன்ஸ் எங்கேயாவது லீக் ஆகுதாங்கிறதையும் நம்ம ப்ராப்பராக செக் பண்ணணும். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் டெர்மினல்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கா, ப்ராப்பராக டைட்டாக கனெக்ட் ஆகிருக்கா, க்ளீனாக இருக்கா. ஏன்னா நம்ம வெளியில் தான் வைக்கிறோம். சரிங்களா. அதனால அது ப்ராப்பராக க்ளீனாக இருக்காங்கிறத நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதே மாதிரி இது கூட மோட்டார்ஸ் இருக்குது, பம்ப்ஸ் இருக்குது. ஓகேங்களா. நம்ம வந்து பெல்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் இது எல்லாமே வந்து ப்ராப்பர் லூப்ரிகன்ஸ் போட்டு இந்த மோட்டார்ஸ் எல்லாம் நம்ம சர்வீஸ் பண்ணி வைக்கணும். சரிங்களா. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் கண்ட்ரோல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி தெர்மோஸ்டேட்டோட ஆப்ரேஷன்ஸ் ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஒரு ஃபர்தராக ஒரு சர்வீஸ் பண்ணுறோம் ஒரு ஹீட் பம்ப்ஸுங்கும்போது பேசிக்காக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் தான். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணணும், எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் டிசைன், இன்ஸ்டாலேஷன், டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் சப்போர்ட்ஸ் கொடுக்குறோம் சோலார் ஆன்கிரிட், ஆஃப் கிரிட் அண்ட் ஹைப்ரிட்டுக்கு. ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன், ஹோம் ஆட்டோமேஷனில் ட்ரைனிங் தேவை, உங்களோட இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு ட்ரைனிங் தேவைனாலும் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸை பற்றின ட்ரைனிங்ஸ் உங்களுக்கு வேணுனாலும் நாங்கள் அந்த ட்ரைனிங்ஸை கொடுக்குறோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்கோம். ஸோ ஆட்டோமேஷனுக்கு தேவையான டிசைன், இன்ஸ்டாலேஷன், கன்சல்டன்சி, ட்ரைனிங், டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் சப்போர்ட்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி.